வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயத்திற்கான இலவச பயிற்சி வகுப்பு மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் வேளாண்மை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வியூவர்ஸ்ல அதிக நபர்கள் கேட்க ஒரு முக்கிய கேள்வின்னு கேட்டிங்கன்னா, இந்த வனராதா மற்றும் கிரிராதா இனங்களோட ஒப்பீடுகளோ அதில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களையோ சேர்த்து சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அதற்காகவே பார்த்தீங்கன்னா அதற்காகவே இந்த காணொலியை நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுக்கோழி இனங்களை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். நம்ம நாட்டுக்கோழிகள் பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்துட்டு வரோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வீட்டில் செல்லப்பிராணி மாதிரி இருந்த இந்த நாட்டுக்கோழி இனங்கள் மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாகவோ அதே போல் அதை விட பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் முட்டை உற்பத்தியிலையோ அதே போல் இறைச்சி உற்பத்தியிலையோ மேம்படுத்தப்பட்ட பாய்லர் கோழி இனங்கள் உருவாக்கப்பட்டனால பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி இனங்கள் வெகுவாக குறைஞ்சிருச்சுன்னே சொல்லலாங்க. இதெல்லாம் மாற்றணும்னு சொல்லி எண்ணற்ற கால்நடை பல்கலைக்கழகங்கள் பல்வேறு ஆய்வுகள் பண்ணாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழிகளை பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆய்வுகள் பண்ணாங்க. இப்படி ஆய்வுகள் பண்ணி இந்த நாட்டுக்கோழிகளோட சில வெளிநாட்டு இனங்களை கிராஸ் பண்ணி சில வகையான வீரிய ரக இனங்களை உருவாக்குனாங்க. அது என்ன வீரிய ரகம்னு கேட்டிங்கன்னா, அதிக எடை குறைவான நாட்கள்லையோ அதே போல் பார்த்தீங்கன்னா அதிக முட்டையிடக்கூடிய தன்மை கொண்ட இனங்களை உருவாக்குனாங்க. இதுவும் இப்போ பாய்லர் கோழிக்கு நிகரானதான நீங்கள் கேட்கலாம். பாய்லர் கோழி வேற, இது வேறங்க. பாய்லர் கோழிக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ வகையான ஊசிகள் போடணும். அதே போல் பாய்லர் கோழி வேற 40 நாள் 45 நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இறைச்சிக்கு விற்பனை செய்ய முடியும். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகள் போல தான் இருக்கும். அதே போல் இயற்கை முறையிலே நம்ம வளர்க்கலாம், மேய்ச்சல் முறையில் வளர்க்கலாம், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இதோட முட்டைகள் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டைகளை போலயே பழுப்பு நிறமாக தாங்க இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வகையான ஒப்பீடுகள் நாட்டுக்கோழி இனங்களோடையே தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த இனங்களோ பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆத்துனே சொல்லலாங்க. இந்த இனங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எண்ணற்ற தனியார் பண்ணைகளில் பெரிய லெவலில் வளர்க்கக்கூடிய ஒரு முக்கிய இனமாக அந்த வனராதா மற்றும் கிரிராஜா இனங்கள் இருக்கு. இப்படிப்பட்ட இனங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒப்பீடுகள் பார்ப்போம். கிரிராஜாவோட படம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குங்க. அடுத்ததா வனராஜா, அதோட படம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு. இந்த ரெண்டையும் நீங்களே ஒப்பிட்டு பார்த்துக்கலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கிரிராஜா இனத்தை கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கால்நடை பல்கலைக்கழகங்களால் இந்த கிரிராஜா இனம் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டதுங்க. இதே இந்த வனராஜான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய கால்நடை பல்கலைக்கழகங்களால் உருவாக்கப்பட்டிருங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதோட பியூர் பிரீட்ஸ் கிடைக்கணும்னா நீங்கள் அங்கே தான் போகணும். இப்போ கிரிராஜா மற்றும் வனராஜாவில் இருக்கக்கூடிய சில வகையான ஒப்பீடுகளை இங்கே பார்ப்போங்க. முட்டையிட ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 170 நாளில் முட்டையிட ஆரம்பிக்குங்க. இது கிரிராஜா வனராஜாவுக்கும் சேம் தாங்க. இதே நம்ம நாட்டுக்கோழிகள் பார்த்தீங்கன்னா 180 நாளைக்கு மேலே தான் முட்டையிடும். 10 நாட்கள் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகளோட இது குறைவான நாட்கள்லேயே முட்டையிடுதுங்க. அதே போல் வருடங்கள் எவ்வளோ முட்டை கொடுக்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 130லேருந்து 150 முட்டைகள் பார்த்தீங்கன்னா கிரிராஜா கொடுக்குங்க. இதே வனராஜான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 110லேருந்து 150 முட்டைகள் வரைக்கும் கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. முட்டையோட எடைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 52லேருந்து 55 கிராம் முட்டையோட எடை கிரிராஜாவில் இருக்குங்க. இதே பார்த்தீங்கன்னா வனராஜாவில் 50லேருந்து 55 கிராம் இருக்கும். இதே நம்ம நாட்டுக்கோழி முட்டைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 45லேருந்து 50 கிராம் வரைக்கும் வருங்க. சரி, அப்போ இறைச்சியோட தகவல்களையும் இங்கே பார்ப்போங்க. 8 வாரங்களில் பார்த்தீங்கன்னா கிரிராஜாவோட வெயிட் 1.5லேருந்து 1.9 கிலோ வரைக்கும் எடை வந்துருவாங்க. இதே வனராஜா பார்த்தீங்கன்னா 10 வாரத்தில் இந்த எடையை எட்டும். அப்போ மொத்த எடை எவ்வளோ வரும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 3.5லேருந்து 4.5 கிலோ கிரிராஜாவில் வருவாங்க. இதே வனராஜாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3லேருந்து 4.5 கிலோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வனராஜாவில் வரும். இப்போ இந்த 2 இனங்களில் இருக்கக்கூடிய எண்ணற்ற சிறப்புகள் நீங்கள் தெரிஞ்சிருப்பேன் நான் நம்புறேன். இது போன்ற புது புது தகவல்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம தமிழ் வேளாண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலிக்கு லைக் பண்ணுங்கள். வேளாண் தகவல்கள் தொடரும். நன்றி.